රුපියල මත තියෙන පීඩනය විශේෂයෙන් අපි දකින්නේ மத்திய கிழக்கில் காணப்படும் நெருக்கடி நிலைமை எரிபொருள் விலை அதிகரிப்பினால் ரூபாவின் பெறுமதி இழப்பு காணப்படுகின்றது. அந்நிய செலாவணி செலவு அதனுடன் தொடர்புபட்ட உற்பத்தி செலவுகள் கூடுதலாக காணப்படுகின்றமையினால் கேள்வி அதிகரித்துள்ளது. அதன்போது பெறுமதி இழப்பு ஏற்படும். அதே போன்று எமது நாட்டை போன்று மேலும் சில நாடுகள் உள்ளன எரிபொருளை இறக்குமதி செய்யும். உதாரணமாக இந்திய ரூபாவின் பெறுமதி 100க்கு 6.4 நேபாளத்தின் ரூபாய் 100க்கு 6.2 இந்தோனேஷியாவின் ரூபா 5.2 இலங்கை ரூபாய் 7.8 பிலிப்பைன்ஸ் பெசோ 4.7 தாய்லாந்து பாட் 100க்கு 4 பெறுமதி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பெறுமதி இழப்பு ஏற்படுகின்றமை எமது நாட்டை போன்று ஏனைய நாடுகளுக்கும் பொதுவானது. அவ்வாறுதான் இடம்பெற்றுள்ளது. மாறுபட்ட விதத்தில் அல்ல. பெரும்பாலும் அந்நாடுகள் எரிபொருளை இறக்குமதி செய்யும் நாடுகள். 2022 ஆண்டில் பெருமளவு எமது நாட்டில் ரூபாவின் பெறுமதி இழப்பு ஏற்பட்டது. அது இலங்கைக்கு மாத்திரம் ஏற்பட்ட பாதிப்பு. உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட நிலைமை அல்ல. இந்த இடத்தில் இலங்கை ஏனைய நாடுகளுடன் ஓரளவு சமமான நிலையில் உள்ளது. මෙතෙන්දි බලුවාම ශ්‍රී ලංකාව තියෙන්නේ අනිකුත් යම් කිසි ආකාරයක සංශෝධනාත්මක රටවල් අතර යම් කිසි ආකාරයක එක මට්ටමක.